ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு ஐக்யூ கிரியேஷன்ஸ். நான் உங்கள் எஸ்ஜிகே. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா லைக் ஒரு சின்ன ட்ரிக் தான். அதாவது நீங்கள் இன்காக்னிட்டோ மோடில் ப்ரைவேட்டாக என்னென்ன வெப்சைட்டுக்கெலாம் போயிருக்கீங்க, இல்லை இப்போ நீங்கள் ஒரு பேரண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்கள் பசங்க ப்ரைவேட்டாக என்னென்னலாம் பார்க்குறாங்க, லைக் இன்காக்னிட்டோவில் எந்தெந்த வெப்சைட்டுக்கெலாம் போகிறாங்க. இது கொஞ்சம் எப்படி சொல்கிறது, உங்கள் ப்ரைவேசி இது பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதெல்லாம் ஆஸ் எ ஸ்டூடெண்ட் ஆகட்டும் இல்லை அப்கமிங் ஜென்ரேஷன்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது ரொம்பவே இம்பார்ட்டண்ட். என்னடா இது ஒரு மாதிரி அசிங்கமாக ஒரு மாதிரி கேவலமாக பார்க்காம வீடியோவை கடைசி வரலையும் பாருங்கள். லைக் இன்காக்னிட்டோ மோடில் உங்கள் ஹிஸ்ட்ரி எப்படி செக் பண்ணுறது தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். Audio Jungle. ஸோ நம்ம இப்போ வந்து வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம்னா ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதாவது இந்த வீடியோவில் மெயின் கான்டென்ட் என்னென்னா உங்கள் இன்டர்நெட்டே இல்லைன்னா இன்டர்நெட் இப்போ கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் இதில் பண்ணுற ஹிஸ்ட்ரிலாம் உங்கள் அக்கௌண்ட்ல, ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி லாகின் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்கள் அக்கௌண்ட்டோட டேட்டா பேஸில் போய் அது ஸ்டோர் ஆகிடும். ஸோ உங்களுக்கு எப்போ வேணுமோ அது ஆக்சஸ் பண்ணிக்கலாம், டிலீட் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் நீங்கள் இன்காக்னிட்டோவில் பண்ணுறீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் சேவ் ஆகுது. ஆனால் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு லிங்காக இருக்கிற ஒரு டிஎன்எஸ் சர்வர், டிஹெச்சிபி சர்வர், நீங்கள்லாம் ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அது உங்களுக்கு தெரியும். ஸோ டிஎன்எஸ் சர்வர்னா நம்ம டெம்பரரியாக என்னென்ன ப்ரௌசிங் பண்ணுறோமோ அந்த டேட்டாலாம் கேஷ் மெமரின்னு ஒரு சர்வர்லேயே ஒரு ஒரு பிளாக்னு வச்சுக்கோங்களேன், அதில் போய் ஸ்டோர் ஆகும். ஓகேங்களா? இப்போ அந்த ஸ்டோர் ஆகிற கேஷ் வந்துட்டு கேஷ் மெமரி வந்துட்டு எப்படி நம்ம சிஎம்டி நம்ம கமெண்ட் ப்ராம்ப்ட் யூஸ் பண்ணி அதை லிஸ்ட்டை பார்க்க முடியும். இந்த இது வந்துட்டு உங்களுக்கு லாங் டேர்ம்லாம் கிடைக்காது. ஒரு 24 ஹவர்ஸ் கூட இருக்கலாம். நீங்கள் எவ்வளோ இப்போ ஒரு ஒரு சர்வர் கேஷ் மெமரியால் ஒரு 20 ப்ரௌசிங் டேட்டா தான் வச்சுக்க முடியுதுன்னா 20 தான் வச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் புதுசாக ஆட் பண்ணிங்கன்னா பழசு எதுவோ அது அப்படியே போக போக அப்படியே டிலீட் ஆகும், இல்லைனா லைக் அதான் எரேஸ் ஆகிட்டே போகும். புது புது ப்ரௌசிங் டேட்டாலாம் அப்படியே ஆட் ஆகிட்டே போகும். ஸோ கான்செப்ட் இதுதான். இப்போ வந்துட்டு நம்ம இன்காக்னிட்டோ மோடுக்கு ஷிஃப்ட் ஆகிடலாம். இன்காக்னிட்டோ மோட ஷிஃப்ட் ஆகணும்னா கண்ட்ரோல் ஷிஃப்ட் என் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இன்காக்னிட்டோ மோடு வந்துடும். இல்லைனா இந்த 3 டாட் இருக்கு இல்லைங்களா, இங்கே போனீங்கன்னா நியூ இன்காக்னிட்டோ மோடுன்னு வரும். அது வந்தால் கூட இன்காக்னிட்டோக்கு போயிடலாம். ஸோ இப்போ இதில் வந்துட்டு ஒரு 2-3 வெப்சைட் நான் இப்போ போய் காட்டுறேன். லைக் youtube.com. ஓகேங்களா? youtube.com போகலாம். அப்புறம் இதோ எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்டுக்கு போகலாம். ப்ளஸ் டாடா மியூச்சுவல் ஃபண்ட், ப்ளஸ் பேங்க் ஆஃப் பரோடா இன்டர்நெட் பேங்கிங் இருக்குது. ஸோ இப்போ நம்ம யூடியூப் வந்திருக்கோம், எஸ்பிஐ, டாடா மியூச்சுவல் ஃபண்ட், அப்புறம் பேங்க் ஆஃப் பரோடா, இவ்வளோ வெப்சைட்டுக்கு இப்போ வந்துட்டு நம்ம வந்திருக்கோம். எல்லாத்துலேயும் வந்து டப்புன்னு போனாலும் ஒரு தடவை வெப்சைட் வந்து ரெஜிஸ்டர் கரெக்டாக அந்த கேஷ் மெமரியில் போகாது. ஒரு 2 to 3 செகண்ட்ஸ் இருக்கலாம் ஒரு ஒரு வெப்சைட்லேயும். ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 செகண்ட்ஸ் இருந்துட்டு நெக்ஸ்ட் இதுலேயும் அதே மாதிரி தான் டாடா மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது, அப்புறம் எஸ்பிஐ இது இருக்குது, கடைசியாக யூடியூப். ஸோ இப்போ வந்துட்டு இத்தனை வெப்சைட் வந்தோம் இல்லையா, எதாவது வந்தோம் யூடியூப்பு, எஸ்பிஐ, டாடா மியூச்சுவல் ஃபண்டில் இவ்வளோ வெப்சைட் வந்தோம். இது வந்துட்டு இந்த ஹிஸ்ட்ரியில் நம்ம நார்மல் ஹிஸ்ட்ரி செக் பண்ணால் ஹிஸ்ட்ரியில் வந்து சேவ் ஆகிட்டு இருக்காது. அது ஸோ பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் வந்துட்டு சேவ் ஆகலை. வெறும் நான் இதெல்லாம் யூடியூப்பில் அப்புறமா அப்பயே பார்த்து லைக் ப்ரீவியஸ்லி இந்த வீடியோ பண்ணுறதுக்கு முன்னாடி என் சிஸ்டமில் சாங்ஸ் கேட்டிருந்தேன். ஸோ அந்த அந்த ப்ரௌசிங்கோட ஹிஸ்ட்ரி தான் அது. ஸோ இப்போ இன்காக்னிட்டோவில் பண்ணது எதுவுமே அந்த ஹிஸ்ட்ரியில் சேவ் ஆகலை இல்லைங்களா. ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா விண்டோஸ் ஆர் அதாவது ரன் போயிட்டு சிஎம்டின்னு டைப் பண்ணிக்கோங்க. சிஎம்டி டைப் பண்ணிட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா கமெண்ட் ப்ராம்ப்ட் ஓப்பன் ஆகிடும். ஜஸ்ட் ஐபி கான்ஃபிக் ஸ்பேஸ் ஸ்லாஷ் டிஸ்பிளே டிஎன்எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா போதும். ஸ்பெல்லிங் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸ்பெல்லிங் எரர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எக்ஸிக்யூட் ஆகாது. ஐபி கான்ஃபிக் ஸ்லாஷ் டிஸ்பிளே டிஎன்எஸ் கொடுத்து என்டர் கொடுத்துக்கோங்க. ஸோ ஒரு லிஸ்ட் வரும். நீங்கள் அது உங்கள் கேஷ் மெமரி பொறுத்து இருக்கும். அது எவ்வளோ சேவ் ஆகிருக்கோ அவ்வளோ இது உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். இதுக்கு வந்துடுச்சு பாருங்கள். ஸோ இதில் நம்ம போன அந்த இது எங்கே பேண்டி கேம் இருக்குது.
லாகின் லைவ் இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் நம்ம போன வெப்சைட்டோட பேர் தான் இதெல்லாம். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு போக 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 தெரியும் பாருங்க. இந்த பாருங்க டாடா மியூச்சுவல் ஃபண்டு நம்ம போயிருந்தோமே அது. அப்புறம் பாருங்க எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்டு. அப்புறம் ஹாத்வே தான் போய் ஓப்பன் பண்ணியிருந்தது. லைக் இந்த வெப்சைட்லாம் இப்போ நாம் ஓப்பன் பண்ணியிருந்த ஹிஸ்ட்ரிலாம் இதில் வந்துடும். உங்களுக்கு இதை காப்பி பண்ணணும்னா கண்ட்ரோல் ஏ ப்ரெஸ் பண்ணிவிட்டு. ஸோ இது ஒர்க் ஆகாது. ஓகே. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சின்ன விஷயம்தான் இல்லை, இந்த வேலை ஒரு ஹிஸ்ட்ரியை வந்துட்டு உங்களாலே நிறைய பேர் சொல்லுவாங்க இன்காக்னிட்டோவில் பண்ணால் யாரும் ஒன்றும் பார்க்க மாட்டாங்க, கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைவேட்டாக என்னென்னவோ பார்ப்பீங்க. ஸோ அதெல்லாம் காமன் தான். பட் இருந்தாலும் ஒரு ஸ்டூடெண்ட் ஆகட்டும் இல்லை அப்கமிங் ஜென்ரேஷன்லாம் நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கும் ஒரு சேஃபர் சைடாக இருக்கும். நீங்கள் எல்லாமே ப்ரைவேட்டாக கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணணும், அதை அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. இன்டர்நெட்னாலே எவ்வளோ நல்லது இருக்கோ அவ்வளோ கெட்டது இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் சேஃபாக யூஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி வெப்சைட்லாம் போகாதீங்க. நான் எதை பற்றி பேசுகிறேன்னு உங்களுக்கே பார்க்குற வியூஸ் உங்களுக்கே தெரியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இன்டர்நெட்டை சேஃபாக யூஸ் பண்ணுங்கள். தவறான விஷயத்துக்கெல்லாம் இன்டர்நெட்டை யூஸ் பண்ணாதீங்க. இன்டர்நெட்டில் எவ்வளோ நல்ல விஷயம் இருக்குது, அதை மட்டும் கெயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதை சொல்லி இந்த வீடியோ இதோட நான் எண்ட் பண்ணிக்கிறேன். அப்புறம் புது வியூவர்ஸ் இருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அப்படியே தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது புது வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் லைக் ஏதாவது ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்புறம் அவ்வளோதான். இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். டில் தென் பை பை ஃப்ரம் எஸ்ஜிகே. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.